வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் காஃப் சிரப் செய்யலாங்க. இது வந்து டெய்லி செஞ்சு இன்னைக்கு சாப்பிட்றது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க மாடல் இல்லை. இது நான் வந்து நிறையா மாதிரி செஞ்சு பார்த்துருக்கேங்க, சாப்பிட்டும் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் வந்து இந்த சிரப் வந்து எனக்கு ரொம்ப ரிலீஃப் சீக்கிரமாக கொடுக்குதுங்க. அதனால தாங்க இது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாக்கா இந்த பேண்டமிக் இயரில் வந்து இந்த பீரியடுக்கு உங்களுக்கு வந்து இந்த சளி காஃப் இந்த நிறைய ஜுரம் பேரெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதில் இருந்து வராமலும் தடுக்கும், வந்தாலும் சீக்கிரமாக குணமாகுங்க. நீங்கள் ஏதாவது டேப்லெட் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டாலும் சரி, கூட இதுவும் சாப்பிடுங்க. எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. இது ஒரு நாளைக்கு 4 டைம்ஸ் சாப்பிட்டே வந்தாக்கா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ரிலீஃப் தெரியும். உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக தோணும். அது வந்து எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இது தாங்க. ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் நான் வந்து தட்டி வச்சுருக்கேன், சும்மா இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது மஞ்சள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் வந்து நைஸாக பவுடர் பண்ணது 1 ஸ்பூன். அப்புறம் வந்து இஞ்சி பாருங்கள், இந்த அளவு வந்து இடித்து வச்சுருக்கேன் இஞ்சி. அப்புறம் வெல்லம், நல்ல வெல்லம் போட்டுக்கலாம். இது வெல்லம் பிடிக்காதவங்க தேன் இருந்தாக்கா லாஸ்ட்டில் குடிக்கும்போது தேன் ஊற்றிக்கலாம். தேனும் வெல்லமும் வேண்டான்ன்றவங்க அப்படியே சாப்பிட்லாங்க. இது வந்து இந்த பொருள் தான் இதில் இப்போ சேர்க்க வேண்டியது. இதில் இப்போ 5 டம்ளர், இந்த டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி வந்து இப்போ கொதிக்க வச்சிடுறேன். இது நல்லா கொதிக்கணுங்க. இந்த சாமானெல்லாம் இப்போ போட்டுடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இது 10 நிமிஷம் வந்து இந்த மாதிரி கொதிக்க விட்டுருக்கேன். 10 நிமிஷம் கழித்து வந்து இது வடிச்சிட்டு வரேங்க. இது வந்து 5 டம்ளர் இதில் தண்ணி ஊற்றினேன் இல்லைங்களா. இது பாருங்கள், இது வந்து இப்போ 4 டம்ளர் ஆகிருக்கும். 4 டம்ளர் நல்லா தண்ணி சுண்டி இருக்கும். அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ வடிச்சிட்டு வரேங்க. இந்த மாதிரி வடித்து கிளாஸில் ஊற்றி எல்லோரும் ஒரு டம்ளர் சாப்பிட்லாங்க. காலையில், மத்தியானம், ஈவினிங், நைட் கூட சாப்பிட்லாம். சளி இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாங்க. எல்லோரும் 1 டைம் டெய்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். சளி இருக்கிறவங்க வந்து 4 டைம்ஸ் சாப்பிட்லாங்க ஒரு நாளைக்கு. சளி காஃப் இந்த தொண்டை கரகரப்புன்னு சொல்கிறாங்கல்ல, கீச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இருந்தாக்கா சீக்கிரமாக ரிலீஃப் கிடைக்குதுங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க டெய்லி. ஆனால் சளி இல்லாதவங்களும் டெய்லி 1 டைம் சாப்பிடுங்க. சளி வராமல் இது தடுக்கும், சரிங்களா? இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கம்பல்சரியாக எனக்கு அனுப்புங்க, பிரிண்ட் பண்ணி அனுப்புங்க. ஓகே, பாய்.